Hi, important maps பார்த்துட்ருக்கோம் 10th maps. So first southwest monsoon. The southwest monsoon as well as அதோட heavy rainfall ஏரியாவும் பார்த்துடலாம். ஸோ southwest monsoon வந்துட்டு நம்ம சவுத்தில் ஆரம்பிச்சு சரியா சவுத்தில் ஆரம்பிச்சுட்டு அங்கேருந்து இந்த டைரெக்ஷனில் நம்ம போடணும். அப்போது இந்த சைட்லேருந்து இந்த டைரெக்ஷன் அடுத்து அது அப்படியே என்னாகும் நம்ம நார்த் சைடு இங்கேயும் வந்துட்டு அந்த ஆரோ போடணும் சரியா. அண்ட் என்ன ஆகும்னா இந்த சைடும் நம்ம லெஃப்ட் சைடு ரைட் சைடும் வந்துட்டு இந்த ஆரோஸும் போடணும். இங்கே இருந்துட்டு போட்டு நார்த் சைடு இந்த ஆரோஸும் போடணும். ஸோ நம்ம வந்துட்டு சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கு ஆல் த 4 sides வி ஷுட் புட் ஆரோஸ் சரியா. ஸோ கேரளா சைடு இந்த ஆரோ, தென் ராஜஸ்தான் சைடு ஒரு ஆரோ, இங்கேருந்து இங்கே சரியா. இந்த ஆரோ வந்து நல்லா பார்த்துக்குங்க, இந்த சைடு இருக்கணும். அதுக்கப்புறமா இங்கேருந்து கீழேருந்து தான் ஆரோ எப்போவுமே மேலே போகணும் சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கு. ஸோ ரொம்ப ஈஸி ஆரோஸ் போடுறது. இங்கே ஒரு ஆரோ, அதுக்கப்புறமா வந்துட்டு ராஜஸ்தான் சைடு ஒரு ஆரோ, அதுக்கப்புறமா இங்கேருந்து கீழேருந்து மேலே எப்போவுமே ஆரோ, அதை பார்த்துக்கோங்க. லெஃப்டில் இங்கேருந்து மேலே ஆரோ. இது வந்து சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கு நீங்கள் போட வேண்டிய ஆரோ. அது சவுத் சைடு இருந்து வெஸ்ட் சைடுக்கு நம்ம ஆரோ போடணும். நெக்ஸ்ட்டு ஹெவி ரெயின்ஃபால் ஏரியா வந்து வெஸ்டர்ன் கட்ஸ். நீங்கள் வெஸ்டர்ன் கட்ஸ் வரைவீங்க இல்லையா, அந்த ஹெவி ரெயின்ஃபால் ஏரியான்னு கேட்டால் வெஸ்டர்ன் கட்ஸ் அப்படியே நீங்கள் போட்டுடலாம். கொஞ்சம் மேலே ஏற்றி போடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்த நார்த் இந்தியாவில் இந்த மவுசின் ட்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மவுசின் ட்ராம் பிளேஸ்க்கு இங்கே நீங்கள் மார்க் பண்ணணும் சரியா. நார்த் இந்தியாவில் மவுசின் ட்ராம்க்கு அதாவது 400 cm ஹெவி ரெயின்ஃபால் ஏரியா ஆஃப் ஹெவி ரெயின்ஃபால் இல்லை மோஸ்ட் ஹையஸ்ட் ரெயின்ஃபால் ஏரியா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இங்கே மார்க் பண்ணணும். ஹெவி ரெயின்ஃபால்னு கேட்டாங்கன்னா இங்கேயும் ப்ளஸ்ஸு நம்ம வெஸ்டர்ன் கட்ஸ் பகுதியையும் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி. தேங்க்யூ.